காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிஎன் ஃபேக்ட்ஸ். இன்னைக்கு ஹனிபி அதாவது தேனீக்கள் பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. தேனீக்கள் நம்ம உலகத்திலேயே மிகவும் முக்கியமான பங்கை வகுத்துட்டு வருது. எந்த அளவுக்கு முக்கியம்னா, தேனீக்கள் அழிஞ்ச 4 வருஷத்துலேயே இந்த பூமியும் அழிஞ்சிடும். தேனீக்களால் இவ்வளோ தூரம் பறக்க முடியும்னு நினைக்கிறீங்க? தேனீக்களால் ஒரு எவரெஸ்ட் மலையோட சிகரத்தோட உயரத்துக்கு பறக்க முடியும். சில பறவைகளால் கூட இவ்வளோ தூரம் பறக்க முடியாது. வெறும் 1 பவுண்ட் தேனை சேகரிக்கிறதுக்கு தேனீக்கள் சுமார் 20 லட்சம் பூக்கள்ல இருந்து தேன்களை உறிஞ்ச வேண்டியது இருக்கு. நம்ம தேவைக்காக திருடிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தேனீக்களும் அதோட வாழ்நாளில் வெறும் 1.5 ஸ்பூன் தேனை மட்டும்தான் எடுக்க முடியும். மொத்தமாக எல்லா தேன்களையும் சேர்த்தி தான் இவ்வளோ. தேனீகள் அதோட வாழ்நாள் முழுவதும் பறக்கிற தூரம் பார்த்தீங்கன்னா இந்த பூமியை 7 தடவை சுற்றி வர்றதுக்கு சமமாக இருக்கும். இதுக்கு வருஷத்தில் மே 20ஆம் தேதி வேர்ல்டு பீ டே கொண்டாடப்படுது. இதே மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.